ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தண்டவத் பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, எப்படி இருக்கீங்க? உடம்பெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா சுகன்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லாங் டைம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நல்லா இருக்கீங்களா மாதாஜி? நல்லா இருக்கேன் மாதாஜி. வாழ்க வளமுடன் மாதாஜி. ஓகே. ஹலோ மாதாஜி, நீங்க கொஞ்சம் வீடியோல காட்டுங்களே சுகன்யா மாதாஜி, உங்க ஃபேஸ பார்த்து நாளாச்சு. மாதாஜி ஃபேஸ் பாக்குற மாதிரி இல்ல மாதாஜி இப்போ. ஏன் மாதாஜி? பாக்குறோம் நாங்க. we're all getting old. Okay. No, we don't have any அந்த மாதிரி எதுவும் இல்ல. அட்லீஸ்ட் மனுஷங்களை பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆதங்கத்தினால கேக்குறோம், அவ்வளவுதான். Okay, let us start with the session. So question bank, I think நான் உஷா மாதாஜி உங்களை நான் co-host பண்றேன். Will you be able to share your screen with question bank? என்னன்னா இது வேற லேப்டாப், நேத்து பண்ண லேப்டாப் கூட கிடையாது. டெய்லி ஒன் லேப்டாப் ஆயிடுச்சு. Hare Krishna Mataji. Hare Krishna Prabhu. Hare Krishna. Okay, let me start with prayers. நீங்க அதுக்குள்ள ஷேர் பண்ணுங்க. நீங்க எங்க போயிட்டாங்க மாதாஜி? காணமே. உஷா மாதாஜி. Start with prayers. நீங்க அதுக்குள்ள ஷேர் பண்ணுங்க. யூடியூப் லைவ் போட்டிருக்கேன். மணிமேகலை மாதாஜி, இவங்க விஜயகுமாரி மாதா ஜாயின் ஆயிருக்காங்களா? ஜாயின் அவங்களுக்கு சொல்லி அதை போட சொல்லுங்க. பிளேலிஸ்ட் நான் ஊருக்கு வந்த பிறகுதான் பண்ண முடியும். ஓகே மாதாஜி. சரி, ஓகே. நானே ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். ஸ்கிரீன் ஷேர் பண்ணிட்டு क्वेश्चन बैंक
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுர்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिने नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पश्चायते देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு உபதேசாமிர்தத்துல பாத்தீங்கன்னாக்கா என்ன பார்க்க போகின்றோம் என்றால், நம்ம இப்பதான் டவுன்லோட் பண்ணிட்டு இருக்கேன் மாதேஜி. ஓ, நீங்க அந்த சாட்லயே வேணா கூட ஆட் பண்ணிடுங்களா, நானே ஓபன் பண்ணிடுறேன். எங்க போ क्वेश्चन बैंक மட்டும் ஷேர் பண்ணுங்க. எஸ், NOI இது சாப்டர் 4. நான் சொல்ற ஸ்லோகம் எல்லாருமே வந்து ரிப்பீட் பண்ணுங்க. ததாதி பிரதிக்ராந்த் கிரஹணாதி ததாதி பிரக்ருஹ்ணாதி குய்யம் ஆக்யாதி ப்ரச்சதி குஹ்யம் ஆக்யாதி ப்ரச்சதி புங்க்தே போஜயதே சைவ புங்க்தே போஜயதே சைவ தத்வித்தாம் ப்ரீதிலக்ஷணம் ஷத்விதம் ப்ரீதிலக்ஷணம் ததாதி பிரதிக்ரஹ்ணாதி ததாதி பிரத்ருஹ்ணாதி குய்யம் ஆக்யாதி ப்ரச்சதி குஹ்யம் ஆக்யாதி ப்ரச்சதி புங்க்தே போஜயதே சைவ புங்க்தே போஜயதே சைவ தத்வித்திம் ப்ரீதிலக்ஷணம் ஷத்விதம் ப்ரீதிலக்ஷணம். எஸ், ததாதி அப்படின்னா சேரிட்டி, அதாவது தானங்கள் வழங்குவது. பிரதிக்ரஹ்ணாதி அப்படின்னாக்கா அக்செப்ட்ஸ் இன் ரிட்டர்ன், அதாவது திரும்பவும் நாம வந்து பெறுவது. அதாவது நாம ஏதோ தானம் கொடுத்தா அதுல வந்து பலனை எதிர்பார்த்து கொடுக்கறது. குய்யம் அப்படின்றது நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா. குய்யம், குய்யதரம், குய்யதமம் அப்படிங்கிறது வந்து அதாவது ரகசியம், மிக ரகசியம், அதுக்கப்புறம் மிக மிக ரகசியம். அதாவது குய்யம் என்றால் ரகசியம், அதாவது ஆத்மாவை பற்றியும் இந்த உடலை பற்றியும் படிச்சோம். அதே மாதிரி வந்து பகவானிலிருந்து பிரிந்து வந்த பின்ன பகுதிகள் நாம எல்லாரும் அப்படிங்கிறதையும் குய்யதரத்துல படிச்சோம். அதே மாதிரி வந்து குய்யதமம் என்பது பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு நாம் எவ்வாறெல்லாம் சேவை செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் நாம வந்து படிச்சோம். அக்யாதி, அதாவது பாத்தீங்கன்னா அக்யாத்தின்னா இட் எக்ஸ்பிளைன்ஸ். பிரச்சதி அப்படின்னாக்கா என்கொயரிங், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கேள்வி உடையோர். புங்க்தே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா போஜயதே ஃபீட்ஸ். ஆல்சோ ஏவா சர்டைன்லி, அதாவது கண்டிப்பாக பாத்தீங்கன்னாக்கா நம்ம இது ஒரு கண்டிஷன் மாதிரி சர்டைன்லி. சோ சத்விதாம், சத்விதாம் அதாவது பாத்தீங்கன்னா சத் என்றால் 6 இல்லையா. அந்த சத் விதாம் 6 விதமான, அதாவது பாத்தீங்கன்னா பிரீத்தி என்றால் பாத்தீங்கன்னாக்கா அன்பு. லக்ஷணம் அதாவது அறிகுறிகள் அப்படிங்கிறது, சிம்டம்ஸ். லக்ஷணம் என்றாலே அறிகுறிகள்.
சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா எதெல்லாம் 6 விதமான இந்த லட்சணங்களை பற்றி நாம வந்து பார்க்க போகின்றோம். Offering gifts in charity, accepting charitable gifts, revealing one's mind in confidence, enquiring confidentiality, accepting prasada and offering prasada are the 6 symptoms of love shared by one devotee to another. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்தன் வந்து பாத்தீங்கன்னாக்கா எதை அன்பாக பரிமாறிக்கொள்வான் அப்படிங்கறத வந்து கொஸ்டின் கேட்டாங்கன்னாக்கா இந்த 6 விதமான அறிகுறிகளை வச்சு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அன்பை வந்து நாம வந்து புரிந்து கொள்ள முடியும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தானங்கள் வழங்குவது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா யாராவது கிஃப்ட்ஸ் கொடுத்தா வந்து வாங்கிக்கிறது, அது நமக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா வாங்கிக் கொள்வதல். அதே மாதிரி ரிவீலிங் ஒன்ஸ் மைண்ட் இன் கான்பிடன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட இருக்கிறத, அதாவது கான்பிடென்ஷியாலிட்டியை வந்து நமக்கு அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ரகசியத்தை நம்மளுடைய இதை பத்தி பாத்தீங்கன்னாக்கா அவரிடம் வந்து அவரிடம் சொல்றது, அவரும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட இருந்து அவர்கிட்ட இருந்து நாமளும் கேட்டு என்கொயரிங் அவரது பத்தியும் நம்ம வந்து கேட்டு, அதாவது இந்த க்ளோஸ் அசோசியேஷனை வந்து இது வந்து குறிக்கின்றது. அதுக்கப்புறம் அவர் கொடுத்தா, அதாவது ஒரு பக்தன் இன்னொரு பக்தனுக்கு வந்து எவ்வாறு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து இருவருமே வந்து பாத்தீங்கன்னா குட் ரிலேஷன்ஷிப்ல போக முடியும்னாக்கா ஒரு பக்தன் வந்து இன்னொரு பக்தனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது கிஃப்ட் கொடுக்கறது, அதே இன்னொரு பக்தன் கிட்ட இருந்து இவனும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிஃப்டை பெறுவது, அதுக்கப்புறம் நம்மளுடைய மனசை வந்து அப்படிப்பட்ட ஒரு பக்தனிடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓப்பனா பேசுறது, அவரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓப்பனா பேசுறத வந்து நாம ஏற்றுக்கொள்ளுதல், கான்பிடென்ஷியாலிட்டி இல்லையா. எல்லார்கிட்டயுமே நம்ம ரகசியத்தை பேசுவோமா? கண்டிப்பாக பேச மாட்டோம் இல்லையா. ஆனா நம்ம மனசுக்கு பாத்தீங்கன்னாக்கா எஸ் இது இவங்க கிட்ட நம்ம பேசலாம், இவங்களை நம்பலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது மட்டும்தான் நம்ம வந்து அவங்க கிட்ட நம்மளுடைய ஓப்பன்னஸே நம்ம வந்து வெளிப்படுத்துவோம் இல்லையா. ஆனா ஒரு பக்தன் எப்பொழுதுமே இன்னொரு பக்தனுக்கு நன்மையை பயக்கக்கூடிய செயல் தான் செய்வான், தீமை விளைவிக்க மாட்டான். அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்பிக்கை, ட்ரஸ்ட். அந்த ட்ரஸ்ட் அடிப்படையில தான் இந்த 6 விதமான அறிகுறிகள் இருந்தா ஒரு பக்தன் வந்து இன்னொரு பக்தனோட அசோசியேஷனோட இருக்கிறத வந்து நாம வந்து புரிந்து கொள்ளலாம். சோ பக்தி சேவையில இருக்கணும்னாக்கா அசோசியேஷனும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இஸ் ஒன் ஆஃப் த ஃபேக்டர்ஸ் இல்லையா. சோ நம்ம யாரோடு வந்து ரிலேஷன்ஷிப் பில்டப் பண்ணிருக்கோமோ அந்த சுபாவத்திலேயே நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா நாமளும் வந்து அவ்வாறாகவே நாம மாற்றத்துக்கு நாம வந்து எடுத்துட்டு போயிடுவோம். சோ நல்லவர்களோட அதாவது பக்தர்களோட நாம அசோசியேஷன் வச்சிருந்தா அவர் குணமும் பாத்தீங்கன்னாக்கா மேல் நோக்கி செல்லும். அதே மாதிரி பக்தி பாதையில வந்து நம்மளால வந்து முன்னேற முடியும். சோ அக்செப்டிங் பிரசாதா, சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்தன் கொடுத்த பகவானுக்கு அர்ப்பணித்த பிரசாதத்தை வந்து ஸ்வீகரித்தல். அதே மாதிரி நம்ம வீட்டுல பகவானுக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை அந்த பக்தனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பரிமாறுதல். சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அறிகுறிகளாக வந்து இந்த சாப்டர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா 4th சாப்டர்ல வந்து இதெல்லாம் பேசப்பட்டிருக்கின்றது. யாராவது வாசிக்கிறீங்களா? ஷேர் பண்ணீங்களா? பக்தி தொண்டை நான் படிக்கிறேன் மாதாஜி. பக்தி தொண்டை மற்ற பக்தர்களின் சகவாசத்தில் எப்படி நிறைவேற்றுவது என்பதை ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இப்பதத்தில் விவரிக்கிறார். 6 வகையான செயல்கள் உள்ளன. பக்தர்களுக்கு தானம் கொடுப்பது, பக்தர்கள் பதிலுக்கு கொடுக்கக்கூடியது எதுவாயினும் அதை ஏற்பது, பக்தர்களிடம் ஒருவரின் மனதை வெளிப்படுத்துவது, பகவானின் அந்தரங்கமான சேவையை பற்றி அவர்களிடம் இருந்து விசாரிப்பது, பக்தர்களால் அளிக்கப்பட்ட பிரசாதம் அல்லது ஆன்மீக உணவை ஏற்பது, பக்தர்களுக்கு பிரசாதம் அளிப்பது. இந்த 6 பத்தி தான் நம்ம அந்த ஸ்லோகத்துல வந்து கொடுத்திருக்காங்க. தட் இஸ் த அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு சுருக்கமான ஒரு விளக்க உரை. அதே வந்து இப்போ வந்து டீடைல்டா இருக்கக்கூடியதுல பாத்தீங்கன்னாக்கா an experienced devotee explains and an inexperienced devotee learns from him இல்லையா. ஒருத்தருக்கு ஒருத்தர் உபதேசம் செய்து கொள்வார்கள் எப்பொழுதுமே. அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா எனக்கு ஞானம் இருக்கு, நான் வந்து அந்த அகங்காரம் இருக்காது. அதாவது அவர்களுக்கு என்ன தெரியுமோ அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு பக்தருக்கு வந்து எடுத்துரைப்பார்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா 3 நிலைகள் நாம கூட படிச்சிருக்கோம் இல்லையா. கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி அண்ட் உத்தம அதிகாரி இல்லையா. கனிஷ்ட அதிகாரி பாத்தீங்கன்னாக்கா அதாவது அப்பதான் என்ட்ரி லெவல்ல இருக்கக்கூடிய டிவோட்டி, நியூ டிவோட்டி. அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ப்ராசஸ் ஞானம் இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா என்ட்ரி லெவல்ல தான் இருக்கும்.
ஆனா இந்த பாதையில இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து கைடன்ஸ் வந்து பண்ண முடியும். and inexperienced devotee learns from him. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவனும் சப்மிசிவா தான் சொல்லி கொடுப்பாங்க, இவங்களும் கேட்டுக்கிற விதமும் பாத்தீங்கன்னாக்கா அடக்கத்துடன் கேட்டு தெரிந்து கொள்வார்கள். திஸ் இஸ் இதுதான் வந்து குய்யம் அக்யாதி பிரச்சதி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த இந்த செயலை தான் பாத்தீங்கன்னாக்கா குய்யம் ரகசியம் இல்லையா, குய்யம் என்றாலே வந்து பாத்தீங்கன்னாக்கா ரகசியம். அக்யாதி பிரச்சதி கேட்டு புரிந்து கொள்ளுதல், அதாவது அவர்களிடம் இருந்து கற்றல் அப்படிங்கறது வந்து இங்க நம்ம தெரிந்து கொள்கின்றோம். ஒரு நிமிஷம் மியூட் ஆல் பண்ணிடுறேன் நானு, யாரும் அன்மியூட் பண்ண வேண்டாம் தயவு செய்து. So when a devotee distributes prasada, remnants of food offered to the Supreme Personality in order to maintain our spirit of devotional service, we must accept this prasada as the Lord's grace received through the pure. நம்ம இன்னைக்கு தான் ஒரு டாபிக், இன்னைக்கு எங்களுடைய டீச்சர்ஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராம்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு அதாவது பாத்தீங்கன்னா நம்ம செல்வம் பிரபுவோடைய டீம் வந்து பண்ணாங்க இந்த சாப்டர். அதாவது எப்படி பிரசாதத்தை நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு படைத்தல், சோ அதை வந்து நம்ம அதுக்கான மந்திரங்கள் என்ன அப்படிங்கறது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி, ஏன்னா இந்த ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் கூட பாத்தீங்கன்னாக்கா அத பயிர் நடும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த அந்த மண்ணை வந்து உழுது அதுல இருக்கக்கூடிய சிறு சிறு பிராணிகள் எல்லாம் கூட பாத்தீங்கன்னாக்கா கொல்லப்படுகின்றது. அது தெரியாமலே பாத்தீங்கன்னாக்கா அந்த இதுல செல்வதால் அந்த இதுலயும் வந்து பாவம் என்பது இருக்கின்றது. எதற்கு நாம பிரசாதத்தை படைக்கின்றோம் அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ளணும். இன்னைக்கு அவங்களுடைய டாபிக் வச்சு வாட்எவர் எனக்கு என்ன தெரிஞ்சதோ அதை நான் உங்களுக்கு இப்ப விவரிக்கின்றேன். சோ அதாவது அந்த பிரசாதத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருக்கும். சோ அந்த பயிரை வந்து நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா நட்டு அறுவடை செய்யும் போது பாத்தீங்கன்னாக்கா பூச்சிக்கொல்லி மருந்து இப்படியான ஜீவராசிகள் நம்ம கண்ணுக்கே புலப்படாத கிருமிகள் இது எத்தனையும் பாத்தீங்கன்னாக்கா அழிக்கப்படுகின்றது இல்லையா. அது எல்லாத்தையுமே நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா கொன்றுதான் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உணவையும் சாப்பிடுகின்றோம். அதனால வந்து டைரக்டா நாம சாப்பிட்டோம்னா அந்த பாவம் எல்லாம் நமக்கு தான் வந்து சேரும். அப்படிப்பட்ட பாவங்களிலிருந்து நாம விடுதலை அடையணும்னாக்கா பிரசாதமாக அதை நாம ஸ்வீகரிக்க வேண்டும். அது பகவானுடைய அவருடைய கருணை, அந்த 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 பிரசாதத்தை நாம வந்து பகவானுக்கு படைக்கும் பொழுது, அந்த உணவை நாம வந்து பகவானுக்கு படைக்கும் பொழுது பகவானுடைய அவருடைய கடைக்கண் பார்வையால் அந்த பிரசாதம் வந்து புனிதம் அடைகின்றது அவருடைய கருணையால். அப்படிப்பட்ட பிரசாதத்தை வந்து நாம வந்து ஏற்றுக்கொள்வதால் பாவங்களிலிருந்து நாம வந்து விடுவிக்கப்படுகின்றோம். ஈவன் மரம் செடி கொடி எல்லாம் கூட பாத்தீங்கன்னாக்கா அதுக்கும் உயிர் உண்டு இல்லையா. those are all also living beings தான் இல்லையா. சோ நமக்கு எப்படி சகப்பா ரத்தம் போறதோ அவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு பச்சை கலர்ல ஒரு ரத்தம் போகும் இல்லையா. ஒரு கிரீன் லீவ்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பச்சை கலர்ல இருக்கும். சோ எல்லாத்துலயுமே உண்டு. ஆனா அதை நம்ம வந்து பகவானுடைய பிரசாதமாக படைத்து நாம் சாப்பிடும் பொழுது அந்த அந்த ப்ராசஸிங்ல வந்த அந்த கிருமிகளும் சரி எல்லாமே பாத்தீங்கன்னா அழிக்கப்படக்கூடிய அந்த கிருமிகளுடைய பாவங்கள் வந்து நம்மள வந்து சேராது. அதாவது அதை வந்து உற்பத்தி பண்ணுகின்றவன், அதை விற்பவன், அதை வாங்கி கொண்டு நாம சாப்பிடுறவன் எல்லாருக்குமே இது வரும். ஆனா அந்த மினிமல் பாவம் என்பது கண்டிப்பாக உண்டு. அதனாலதான் நம்ம வந்து அத வந்து நெய்வேதனமாக படைத்து நாம வந்து சாப்பிடணும். அப்பொழுது அது பாவத்திலிருந்து விலக்கப்படுகின்றது. அதனாலதான் நம்ம வந்து பிரசாதத்தினுடைய இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சுட்டு பிரசாதத்தை நாம வந்து ஸ்வீகரிக்கணும். We also should invite pure devotees at home, offer them prasada and be prepared to please them in all respects. This is called as Bhunkti Bojaye. பக்தர்களை நாம கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வந்து அழைக்கணும். அவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு நாம வந்து அந்த பிரசாதத்தை வந்து இன் ஆல் ரெஸ்பெக்ட்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வீட்டுக்கு வந்தா அவங்களுக்கு வந்து செய்ய வேண்டிய மரியாதைகள். ஒரு சாது வீட்டுக்கு வந்தா என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் பாத பூஜை, சோ அவங்களுக்கு ஒரு சன்மானம், அவங்களுக்கு உணவு படைக்கிறது, அது செப்பரேட்டா ஒரு பாத்திரத்துல செய்து, அது எல்லாமே பாத்தீங்கன்னா நார்மலான பாத்திரங்கள். கடவுளுக்கு எப்படி நம்ம வந்து தனியா ஒரு பாத்திரத்துல சமைச்சு கடவுளுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நிவேதனம் படைக்கின்றோமோ அதே மாதிரிதான் சாதுக்களுக்கும் நாம அப்படிதான் செய்யணும்.
சோ அந்த மாதிரி வி ஷுட் ஆக்சுவலி நம்மளுடைய மரியாதைகளை வந்து அவர்களுக்கு கண்டிப்பாக அது என்ன சாஸ்திரிக் விதிப்படி இருக்கோ அது எல்லாவற்றையுமே செய்யணும். அதுதான் அந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா புங்தே போஜயத்தே சைவா அப்படிங்கிறது ஆக்சுவலி. ஸோ ஈவன் இன் ஆர்டினரி சோசியல் ஆக்டிவிட்டிஸ் தே 6 டைப் ஆஃப் டீலிங்ஸ் இல்லையா. நம்ம முண்டேன் அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த மெட்டீரியலிஸ்டிக் செயல்கள்ல கூட பாத்தீங்கன்னா பௌதிக செயல்கள் கூட நம்ம இதெல்லாம் செய்யறோம் இல்லையா. இது பிரசாதமே கிடையாது. நார்மலா பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, எனக்கும் ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு நான் ஏதோ ஒரு சமயத்துக்கு ஹெல்ப் பண்ணுவேன், பணமோ ஏதோ ரூபத்துல. அதே மாதிரி என்னுடைய சங்கடத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா அவரும் ஏதோ ஹெல்ப் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட மட்டும் தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஃபேமிலி விஷயம் கூட ஏதாவது இருந்தாக்கா, அதாவது பௌதிக சம்பந்தப்பட்ட செயல்கள் எதுவா இருந்தாலும் அவங்க கிட்ட நாம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். அதே மாதிரி அவங்களும் நம்ம கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இது வந்து அடுத்தவங்களுக்கு தான் கான்பிடென்ஷியல். ஆனா அவங்க 2 பேருக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா ரகசியம் எதுவுமே கிடையாது அந்த மாதிரி. அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு வந்து மரியாதை செய்து அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதித்தி உபச்சாரம் பண்ணி அவங்களுக்கு மரியாதை செய்து நம்ம வந்து அவங்கள வந்து கௌரவிச்சு நம்ம அனுப்புறோம். அதே மாதிரி வந்து அவங்க வீட்டுக்கு போனாலும் நம்மள அவங்க வந்து கௌரவிக்கிறாங்க. சேம் ப்ரொசீஜர் நம்ம என்ன பௌதிகத்துல நம்ம வந்து செயல்படுகின்றோமோ அதேதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி கலந்து செய்கின்றோம் அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ ஈவன் இன் ஆர்டினரி சோசியல் ஆக்டிவிட்டிஸ்ல கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த செயல்கள் நடக்கின்றது என்பதை அதற்கான விளக்கம் தான் உங்களுக்கு இப்ப நான் கொடுத்தேன். ஃபார் இன்ஸ்டன்ட் when one businessman wishes to contact, இதுதான் இப்ப நான் சொன்னது. ஏதோ ஒரு ஹோட்டல்ல மீட் பண்ணுவாங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா டின்னர் சாப்பிடுவாங்க, அங்க வந்து பிசினஸ் டீலிங்ஸ் நடக்கும். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் ஒரு வாட்டி செஞ்சாங்க, அடுத்தவர் வந்து இன்னொரு வாட்டி செய்வாங்க. ஸோ இந்த இது வந்து நடந்துட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரிதான் he inquires his business friend how he should act, இது எல்லாமே பேசுறதுதான். அது எதனாலனாக்கா ஒன்லி அன்பாலதான் இல்லையா. ஒன்லி இந்த பிளாட்ஃபார்ம் தான் வேற. நார்மலான இந்த உலகத்துல நாம வந்து இந்த மாதிரி விசாரணையை வந்து பௌதிக தரத்துல நாம வந்து பார்க்கின்றோம். அதே வந்து பக்தியில சேவைக்கு செய்யும் பொழுது அது ஆன்மீகத்துல வந்து செல்கின்றது. இது நம்ம தெரிந்து கொள்ளணும். சங்க தியாக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நான் டிவோட்டிஸ் அசோசியேஷனை வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நம்ம வந்து தியாகம் செய்ய வேண்டும். சோ அந்த அசோசியேஷன் இருந்தா கண்டிப்பா நாமளும் வந்து தவறி மீண்டும் இந்த பௌதீக உலகத்துல விழ வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவோம். நாம யாரோட நம்மளுடைய அசோசியேஷனை வச்சுக்கிறோமோ, அதாவது ரிலேஷன்ஷிப் யாரோட நாம சம்பந்தத்தை நாம் ஏற்படுத்தி கொள்கின்றோமோ அவர்களுடைய சுபாவத்துல இருக்கக்கூடிய அந்த இது வந்து நமக்கும் வந்து கண்டிப்பாக இம்பாக்ட் இருக்கும். அதை நாம் தெரிந்து கொள்ளணும். So love, whenever there is a dealing with preeti or love in intimate dealings, these 6 activities வந்து அது பௌதிகமா இருந்தாலும் சரி ஆன்மீகமா இருந்தாலும் சரி அது செயல்படுகின்றது. In previous verse, Srila Rupa Goswami advised that one should renounce worldly association and keep company with devotees. அதுதான் சொல்ற எதற்காக வந்து நான் டிவோட்டிஸோட சேரக்கூடாதுன்றதுக்கான காரணமே இதுதான். ஏன்னா நம்ம வந்து எந்த நிலையில போயிட்டு நம்ம வந்து அவங்களோட அசோசியேஷன் வச்சுக்கிறோமோ அந்த மெட்டீரியலிஸ்டிக்கா இருந்தா அது மெட்டீரியலிஸ்டிக்காவே ஆயிடும். அதாவது பௌதிக நிலையில நம்ம வந்து அவங்களோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டால் அந்த முன்னேற்றம் மட்டும்தான் நடக்குமே ஒழிய ஆன்மீகத்துல நம்ம எதுலையுமே முன்னேற மாட்டோம். நம்ம தனித்தே வந்து அந்த ஆன்மீகத்துல நம்ம என்ட்ரி ஆயிருந்தா கூட அப்படிப்பட்ட பௌதிக சம்பந்தப்பட்டவங்க கிட்ட நம்மளுடைய அசோசியேஷன் இருந்தா அங்கிருந்தே டிஸ்கரேஜ் வரும். யூல் கெட் அ டிஸ்கரேஜ்மெண்ட். நீங்க அப்படியே என்ன ஆயிடுவீங்கன்னாக்கா இந்த இதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா மாறி நீங்க பௌதிகத்திலேயே முழுமையாக முழுகக்கூடிய இந்த இது வந்து ஸ்டெபிலிட்டி இருக்காது இல்லையா. கனிஷ்ட அதிகாரியா இருந்தா வச்சுக்கோங்களேன், என்ட்ரி லெவல்ல இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து ஸ்டேபிள்னஸே இருக்காது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவங்க தவறி இந்த பிரபஞ்சத்துல மீண்டும் விழக்கூடிய அத்தகைய செயல்கள்ல தான் அவங்க வந்து ஈடுபடுவாங்க. The society was started single-handedly, but because people are coming forward and dealing with give and take policies, the society is now expanding all over the world. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து முன்னாடியெல்லாம் இப்படி இருந்தது கிடையாது. இப்ப give and take policy ஆயிடுச்சு. Actually we are glad that people are donating very liberally to the development of society activities, and people are also eagerly accepting whatever humble contribution we are giving to them in the shape of books. பிரபுபாதருடைய இயக்கத்துல பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன டொனேஷன் கொடுத்தாலுமே இப்போ 35,000 லைஃப் மெம்பர்ஷிப் நம்ம வந்து பண்றோம்னாக்கா அவங்களுக்கு பாகவதம் செட் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரீயாவே அனுப்புறாங்க. ஸோ வாட் எவர் தே ஆர் டூயிங் இன் ரிட்டர்ன், even though the spiritual இது கூட பாத்தீங்கன்னாக்கா they are doing some reward kind of thing. So அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிரசாதம் அனுப்புவாங்க. although most of our members இல்லையா நம்ம வந்து நித்திய சேவைக்கு நம்ம வந்து புக் பண்ணோம்னாக்கா கோயில்ல நமக்கு வந்து பிரசாதங்கள் என்பது வந்து கொண்டே இருக்கும்.
although most of our members come from higher ranks of society. அதாவது ஏனி ரங்ஸ்னா ஏனி படின்னு சொல்லுவாங்க. ஹையர் ரங் we are able to offer them. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த எதுவா இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க ஏற்றுக்கொள்கிறார்கள். So in this way our society is successfully spreading all over. இது பிரபுபாதர் சொல்றது ஆக்சுவலி இல்லையா? சோ அவருடைய இதுல வந்து ஸ்பீச்ல வர்றதுதான் இங்க எழுதியிருக்காரு. சோ கிருஷ்ண கான்சியஸ் இயக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எவ்வாறு விரிவாக்கம் அடைந்தது என்பதை வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இதுல இருந்து வந்து நமக்கு தெரிய வருகின்றது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா the life of Krishna conscious society is nourished by 6 type of இந்த மேல சொன்ன இந்த 6 தான். So this is the reason how the ISKCON, that is பாத்தீங்கன்னாக்கா இந்த இயக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்னேற்றம் அடைந்தது என்பது இங்கே வந்து அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. Therefore people must be given chance to associate with the devotees of ISKCON இல்லையா? devotee association பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து நம்மள வந்து மேல எலிவேட் பண்ணி அழைச்சிட்டு போறதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வந்து ரொம்பவுமே நமக்கு ஹெல்ப் ஆகுறது. எஸ் மாதாஜி. ஹலோ ஐ திங்க் அன்மியூட் பண்ணாதீங்க யாருமே. ஐ எம் ரிக்வெஸ்டிங் வெரி மச். உங்களுக்கு தான் பேக்ரவுண்ட் நாய்ஸ் வரும், அப்புறமா வீடியோ நல்லா வரலன்னு இதாயிடுவீங்க. சோ பகவத்கீதால 2.62 என்ன சொல்லியிருக்காங்க? சங்க சஞ்சாயத்தே காமக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சஞ்சாயத்தே காமக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக தன்மையில அதாவது ஈடுபட்டு இருப்பவர்களுடைய அத்தகைய சங்கத்தை வந்து நாம வந்து கண்டிப்பாக துறக்கணும் அப்படிங்கறதுதான். One's desires and ambitions develop according to the company one keeps. ரொம்ப அழகான வரி பிரபுபாதர் இங்க எழுதியிருக்கிறது. So all glories to Srila Prabhupada. பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஆசைகளும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா நோக்கங்களும் பாத்தீங்கன்னாக்கா எவ்வாறு உருவாகின்றது என்றால் நாம யாரோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோமோ அவர்களுடைய சுபாவத்துல வந்து நமக்கு கண்டிப்பா இம்பாக்ட் ஒண்ணும் இருக்கும். It is often said that a man is known by his company இல்லையா? அவன் யாரோட அசோசியேஷன்ல இருக்கானோ அப்ப அவனுடைய குவாலிட்டிஸை நம்மளால வந்து ஈஸியா ஐடென்டிஃபை பண்ண முடியும். And if an ordinary man associates with devotee, he will certainly develop his dormant Krishna consciousness இல்லையா? ஒரு சாதாரண நியோஃபைட் டிவோட்டி, அதாவது ஒரு சாதாரண மனிதன் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ண கான்சியஸ் இருக்கக்கூடிய அந்த டிவோட்டியோட அசோசியேஷன் ஆனாலே கண்டிப்பாக அவர்கள் அந்த பகவானுடைய பக்தி தொண்டுல வந்து முன்னேறதுக்கான மார்க்கம் அவர்களுக்கு கிடைக்கின்றது. The understanding of Krishna consciousness is innate in every living entity and is already developed to some extent when the living entity takes a human body. இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி நம்ம வந்து இந்த அதாவது பகவானுடைய பக்தி தொண்டுல வந்து எவ்வாறு நம்ம வந்து and it is already இந்த மாதிரி நம்ம வந்து அந்த பக்தர்களோட நம்மளுடைய அசோசியேஷன் ஏற்படும் பொழுது அதுல நம்ம மேன்மை அடையக்கூடிய அந்த நிலைக்கு நாம வந்து செல்கின்றோம். some extent when the living entity takes a human ஃபார்ம்ல தான் நம்மளால வந்து இந்த இத்தகைய செயல்ல வந்து முன்னேற முடியும். சென்னை சரிதாமிரதம் மத்தியில 27.107 என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது என்றால் நித்திய சித்த கிருஷ்ண பிரேம அசாத்திய கபுமானாயக ஸ்ரவணாதி சுத்த சித்தே காரியா உதாயக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இதனுடைய நித்திய சித்த கிருஷ்ண பிரேமா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கிருஷ்ண பிரேமானால பாத்தீங்கன்னாக்கா பியோர் லவ், அதாவது பகவான் மீது பாத்தீங்கன்னாக்கா தூய்மையான அன்பு வைத்துக் கொண்டிருப்பவர்கள். அந்த 5 விதமான ரசங்களை பற்றி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா சாக்கிய ரசா, சாந்த ரசா, அப்புறம் மாதுரிய ரசா, வாத்சல்ய ரசா அண்ட் தாஷ்ய ரசா. இதுல ஏதோ ஒரு ரசம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த ரிலேஷன்ஷிப்ல பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளுதல். சோ எஸ்டாப்ளிஷ் பண்ணும்பொழுது பகவான் நம்முடைய ஹிருதயத்துல வாழ்றது நம்மளால உணர முடியும். இட் இஸ் நாட் சம்திங் டு பி கெயின் ஃப்ரம் அனதர் சோர்ஸ் இல்லையா? சோ எப்பவுமே அன்புக்கும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அன்பு என்றால் என்ன, அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அந்த அன்பு வந்து 2 விதமா நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அதாவது அன்பு வந்து வித்தவுட் எனி எக்ஸ்பெக்டேஷனோட செய்யறதுதான் அன்பு.
ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு விதமா நம்ம சொல்லணும்னா அது மோகம் என்று அழைக்கப்படுகின்றது. சோ அது எப்போ மோகமாக வந்து சொல்லப்படுகின்றது என்றால் அங்கே எதிர்பார்ப்போடு செய்யக்கூடிய ஒரு சேவையை தான் வந்து மோகமாக. அதே பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே எக்ஸ்பெக்டேஷனோட செய்யறது. அதே மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பிள்ளைகளே இன்னைக்கு நாங்க கொடுத்த டாபிக் வந்து பாத்தீங்கன்னாக்கா பேரண்டிங் இன் கிருஷ்ண கான்சியஸ்னஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா எப்படி வந்து பெற்றோர்கள் வந்து அதாவது கடவுள் உணர்வோடு தன் பிள்ளைகளை வந்து எவ்வாறு வளர்க்க முடியும் அப்படின்ற ஒரு அத்தியாயம், ஒரு டாபிக் தான் நாங்க இன்னைக்கு எங்களுடைய டீம் செய்தது. சோ அந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா நம்ம ISKCON ஒன் ஆஃப் த ரெஃபரன்ஸ் எடுத்தோம்னாங்க. அதுல அதாவது பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் அப்படின்ற ஒரு அக்ரானமி இருந்துச்சு. ஸ்மார்ட்னா என்ன சொல்றது, அதாவது நாம எல்லாருமே பகவானிடத்திலிருந்து தோன்றிய பின்ன பகுதிகள் இல்லையா. சோ நம்ம பிள்ளைகளும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய ப்ராப்பர்ட்டி தான், சொத்து தான். நம்ம சொத்து கிடையவே கிடையாது அப்படிங்கறத வந்து ஃபர்ஸ்ட் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதனால வந்து நம்ம ரொம்பவுமே அவங்க மேல வந்து உரிமை கொண்டாடுவது என்பது பாத்தீங்கன்னாக்கா மிக தவறான ஒன்று. இந்த பிரபஞ்சத்துல வந்து 84 லட்சம் விதமான உயிர்வாழிகள் வந்து படைக்கப்பட்டிருக்கின்றன. சோ ஆனா இந்த ஜென்மத்துலதான் நமக்கு இவங்க தாய் தந்தை. போன ஜென்மத்துல என்னன்னு நமக்கு தெரியாது, அடுத்த ஜென்மத்துல யார் அப்பா அம்மான்றதும் நமக்கு தெரியாது. அதனால வந்து we should always without expectation அது செய்யறதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா detachment. அன்பு என்பது பாத்தீங்கன்னாக்கா அங்கே வந்து நம்ம வந்து அவரிடத்துல அதுதான் அஃபெக்ஷன் சொல்லுவாங்க. அங்க எதிர்பார்ப்புகள் இருக்கா, எதிர்பார்ப்புகள் அற்றதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அன்பு. So when art is purified by hearing and chanting, the living entity naturally awakens. ஆனா இந்த டிட்டாச்மெண்ட்டை எப்படி நாம வளர்த்து கொள்ள முடியும்? அதாவது அங்க அன்பு மட்டும்தான் இருக்கும், ஆனா எதிர்பார்ப்பு இருக்காது. எதிர்பார்ப்பு இல்லாம நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு செயலை செய்ய வேண்டும் என்றால் கண்டிப்பாக அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பற்றுதல் அற்ற ஒரு நிலை இருந்தா மட்டும்தான் நம்மளால வந்து செய்ய முடியும். பற்றுதலற்ற நிலைக்கு போகணும்னா அதற்கு மனப்பக்குவம் என்பது பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே முன்னாக்கா பக்தி பாதையில நம்மள நாம ஈடுபடுத்தி கொள்ளணும். So it is not something to be gained from another source இல்லையா. நம்ம வந்து இன்னொரு இப்ப வந்து பகவான் கிட்ட நம்ம வந்து பக்தி செய்யறோம்னா பகவான் நமக்கு ஏதோ செய்வார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு நம்ம வந்து பக்தி செய்யக்கூடாது. அதற்கு பேர் வந்து பக்தி கிடையாது, வியாபாரம். அதே மாதிரிதான் நம்மளுடைய சொந்த பந்தங்கள் கிட்ட கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிள்ளைகள் கிட்டையும் பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு உரிமை உணர்வுகளும் நாம வச்சுக்க கூடாது. வெறுமனே அன்பு மட்டும், கேவல அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரேமா மட்டும்தான் நம்ம வந்து அவங்க மேல வைக்கணும். சோ வெறுமனே அன்பை மட்டும்தான் நாம பாராட்டணும். அவர்களுக்கு நல்ல வழி நடத்துதல் மட்டும்தான் நம்ம செய்யணும். அது ஒன்றிதான் நம்மளுடைய கடமை. சோ அதுதான் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது வந்து அந்த ஸ்மார்ட்ல சொல்லக்கூடியது. சோ ஸ்மார்ட் என்ன ஃபர்ஸ்ட் வந்து சர்வீஸ் இஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சர்வீஸ் டு த பேரண்டிங் வந்து எப்படி இருக்கணும்னாக்கா சர்வீஸா இருக்கணுமே ஒழிய ப்ரொப்ரைட்டரிஷிப்பா இருக்கக்கூடாது. அதாவது உரிமை உள்ள பொருள் எனக்கு உரிமையானது என் பிள்ளை அப்படிங்கிற அந்த இது இருக்கக்கூடாது. அங்கே நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி ஒரு ப்ரொப்ரைட்டரிஷிப் எடுத்துன்னு போனோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு எதிர்பார்ப்புகள் வந்து வச்சுருப்போம். அந்த எதிர்பார்ப்புகள் நடக்காமல் போகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து விரக்தி, வெறுப்பு எல்லாம் வந்து சேரும். அப்பொழுது நாம வந்து தவறான பாதையில செல்ல வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுவோம். அந்த பொசசிவ்னஸே இருக்கக்கூடாது. எதையுமே நாம கொண்டு வரல, அதே மாதிரி வந்து எதுவுமே நம்மளோடது கிடையாது அப்படிங்கறது வந்து ஃபர்ஸ்ட் நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா அந்த பக்குவ நிலைக்கு போகணும்னா நாம வந்து நம்ம ஆத்ம சுத்தியை நம்ம வந்து பெறணும். இந்த ஹார்ட் இஸ் பியூரிஃபைட் பை ஹியரிங் அண்ட் சாண்டிங். அதாவது ஸ்ரவணமும் அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா சாண்டிங், இது ரெண்டும் இத பத்தி தான் நான் இன்னைக்கு வந்து பேரண்டிங்ல அங்க சொன்னது கூட. சோ அதாவது ஸ்மார்ட்ல எம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மகாஜனா என்பது பாத்தீங்கன்னாக்கா அதாவது ஆச்சாரியா ஃபுட் ஸ்டெப்ஸ் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுவது. சோ ஒரு ஆச்சாரியாரை நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா அவருடைய வழி நடத்துதலை நம்ம வந்து ஏற்று செல்லணும். சோ அதாவது அந்த அப்படிப்பட்ட ஆச்சாரியோட அசோசியேஷன் 2 முறையில இருக்கும். ஒண்ணு வந்து வாப்பு, இன்னொன்னு வந்து வாணின்னு சொல்லுவாங்க. வாப்பு என்றால் பாத்தீங்கன்னாக்கா அவர் உயிரோடு இருக்கும் பொழுதே அவருக்கு சேவகம் புரிந்து அவரிடத்திலிருந்து ஞானத்தை வந்து அபிவிருத்தி செய்து கொள்வது வந்து பாத்தீங்கன்னாக்கா வாப்பு. வாணி என்பது பாத்தீங்கன்னாக்கா அவர் நமக்கு வந்து எடுத்துரைத்து சென்றது, அதாவது புத்தக வடிவத்திலோ இல்லை வந்து ஒலி வடிவத்திலோ பாத்தீங்கன்னாக்கா நாம் அதை கேட்டு அதை படிச்சு நம்ம வந்து
அந்த இத வந்து இந்த விளக்க உரைகள் எல்லாம் வந்து தெரிந்து கொள்வது, வாழ்க்கையில நம்ம எதையெல்லாம் பின்பற்றணும் அப்படிங்கறது எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாக்கு வாணி அசு. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு குருவோட அவருடைய வழி நடத்தல இருக்கிறது. சோ இந்த ஹார்ட் பியூரிபிகேஷனே பாத்தீங்கன்னாக்கா கேட்டலால் வர்றது, ஸ்ரவணம், அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா சாண்டிங் ஹோலி நேம்ஸ், அதாவது பகவானுடைய புனித நாமங்களை வந்து ஜபிப்பதாலும், the living entity naturally யாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஹிருதயத்துல ஞானத்தை வந்து ஞானம் என்னும் ஒளியை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்றுவதே பகவான் தான் இல்லையா. இந்த ஸ்லோகத்தையும் நாம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா. ஒருத்தர் தன்னுடைய பகவானுடைய பாதங்களில் சரணடைய கேட்டார் போல பாத்தீங்கன்னாக்கா பகவானும் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய கருணையை அவர்களுக்கு பாலிக்கின்றார். அவ்வாறு ஒரு உத்தமமான பக்தன், தூய பக்தனுக்கு பாத்தீங்கன்னாக்கா அஜ்ஞானம் என்னும் அந்த இருளை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானம் என்னும் அதாவது அந்த ஒளியோட வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் அந்த ஒளியை வந்து ஏற்றி வைக்கின்றார். தட் இஸ் கால்ட் அஸ் அவேக்கனிங் அப்படிங்கிறது சொல்றோம் நம்ம. சின்ஸ் கிருஷ்ண கான்சியஸ்னஸ் இஸ் இன்னரண்ட் இன் எவ்ரி லிவிங் என்டிட்டி, எல்லாருடைய இதயங்களையுமே உண்டு. பகவான் உயிரோட தான், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம உயிரோட இருக்கிறோம்னாக்கா அதற்கு காரணமே இந்த உணர்வு தான். அந்த உணர்வு ரூபத்தில் இருப்பதும் அந்த பரம்பொருள் தான் அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். எவ்ரிவன் should be given a chance to hear about Krishna. எல்லாருக்குமே வந்து கேட்கும் உரிமை உண்டு. பகவானை பற்றி கேட்கக்கூடிய உரிமை வந்து பாத்தீங்கன்னாக்கா அனைத்து ஜீவன்களுக்குமே உண்டு. சிம்பிளி பை ஹியரிங் அண்ட் சாட்டிங், ஸ்ரவணம் அண்ட் கீர்த்தனம், இது ரெண்டு பண்ணாலே போதும். ஒன்ஸ் heart is directly purified and once ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ண கான்சியஸ்னஸ் இஸ் இமிடியட்லி அவேக்கன்ட். சோ கிருஷ்ண கான்சியஸ்னஸ் பாத்தீங்கன்னா சேத்தோ தர்ப்பணம், இது ரொம்ப அழகான சிஷ்டாஷ்டகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் இந்த இது. சோ இப்ப சைத்தன்ய மகாபிரபுடைய அவர் எழுதந்தே இந்த 8 ஸ்லோகம் தான், சிஷ்டாஷ்டகம் மட்டும்தான். ஃபட்பணமாச்சனம் பவமஹாதவாக்னி நிவார்ப்பணம் ஸ்ரேய கைர்வ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தாம் புத்திவர்தனம் பிரதிபாதம் பூர்ணாமிருஷ்டா ஸ்வதானம் சர்வாத்மா ஸ்நாபனம் பரம் விஜயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். glorification, பகவானுடைய நாமங்களை நாம ஜெபிப்பதால் என்ன என்பது அந்த நாமங்களுடைய ஜபத்தினுடைய மகிமையை தான் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீ கிருஷ்ணா சங்கீர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா புகழாரங்கள் which cleanses the heart of the dust accumulated for years. அதாவது பாத்தீங்கன்னா எத்தனையோ அதாவது பாத்தீங்கன்னா பிறவிகள் நாம் இந்த பிரபஞ்சத்துல எடுத்திருக்கோம். அந்த கர்ம பலத்தினால்தான் மீண்டும் மீண்டும் பிறந்துட்டு இருக்கோம் இல்லையா. சோ அப்படி இந்த பிறக்கக்கூடிய இந்த நிலையை நாம் அடையறதுக்கான காரணமே என்னன்னா நாம கர்மங்களை வந்து ரஜோ அல்லது தாம்சிக் நேச்சர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை கலந்து நாம வந்து செயல்படுவதால் தான். சோ அவ்வாறு நாம செயல்படும் பொழுது பாத்தீங்கன்னா கர்ம பந்தனத்துக்கு நாம வந்து ஆட்கொள்ளப்படுகின்றோம். அப்போ அந்த கர்ம பந்தனத்தோடு இருக்கிறதுனால இருக்கக்கூடிய கர்மங்களுக்கு ஏற்றவாறு நாம செயல்பட்டு விடுகின்றோம். சோ எங்கேயாவது ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா கரை சேரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அதாவது பிடிப்பா வந்து பகவானுடைய நாம அதாவது அவருடைய பக்திய வந்து ஒரு பிடிப்பா பிடிச்சு மேல ஏறணும் இல்லையா. அவ்வாறு பாத்தீங்கன்னா அந்த செயல் புரியும் பொழுது என்ன நடக்கிறது, நம்ம உள்ள கணக்குல நம்ம ஹிருதயத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த அழுக்கை நாம வந்து சேர்த்து வச்சிருக்கோம். அண்ட் எக்ஸ்டிங்விஷஸ் த ஃபயர் ஆஃப் கண்டிஷனல் லைஃப், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அது கிளியர் பண்றது ஆக்சுவலி. அதாவது இந்த கட்டுண்ட ஆத்மாவினுடைய அந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த மனதை பாத்தீங்கன்னாக்கா அது வந்து அதாவது வெளியே எடுக்கிறது ஆக்சுவலி கிளியர் பண்றதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா எக்ஸ்டிங்விஷஸ் சொல்றது. ரிப்பீட்டட் பர்த் அண்ட் டெத் இல்லையா, அதாவது பிறப்பு இறப்பு. தி சங்கீர்த்தனா மூமெண்ட் இஸ் த பிரைம் பெனிடிக்ஷன் ஃபார் ஹியூமனிட்டி. அதாவது இந்த கலியுகத்திற்கு பாத்தீங்கன்னாக்கா மோட்சத்திற்கான ஒரே மார்க்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சங்கீர்த்தனம் தான். அது தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. அதுதான் நம்ம ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. பிகாஸ் இட் ஸ்ப்ரெட்ஸ் த ரேஸ் ஆஃப் பெனிடிக்ஷன் மூன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது சந்திரனுடைய ஒளியை போல, அதாவது பாத்தீங்கன்னா சந்திரன் மாதிரி இருக்கக்கூடிய
அதாவது சந்திரனுடைய கதிர்களை போன்று இருக்கக்கூடிய வரங்களை வந்து பாத்தீங்கன்னா, வரம் என்றால் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு கிடைக்கக்கூடிய வரங்கள். சோ அதாவது ஒரு கடவுளை வணங்கும் பொழுது நமக்கு வரக்கூடிய அருள் புரிகின்றாரு. அதாவது பகவான் நமக்கு அருள் புரியும் போது அந்த அருளை தான் வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா வரங்களாக நம்ம வந்து கருதுகின்றோம். ஸோ இட் இஸ் த லைஃப் ஆஃப் ஆல் டிரான்சென்டல் நாலேஜ். இதுதான் நம்ம ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீகமான வாழ்க்கை, அதாவது ஆத்ம ஞானத்திற்கான ஒரு வாழ்க்கை என்பது லைஃப், அதாவது ஜீவன் என்பது இதுல இருந்து நாம் தெரிந்து கொள்கின்றோம். இட் இன்க்ரீசஸ் த ஓஷன் ஆஃப் டிரான்சென்டல் பிளிஸ். இதனால என்ன நடக்கின்றது, அதாவது ஆழமான இந்த ஆன்மீக இதுல இருந்து கடல் என்னும் அந்த இதுல பாத்தீங்கன்னா ஆனந்தத்தை நம்ம வந்து பெருக்குகின்றது. and it enables us fully taste the nectar for which we are always anxious. இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு எப்பவுமே பயம் இல்லையா, அடுத்து என்ன நடக்கும், என்ன கஷ்டம் வரும், இந்த மாதிரி ஃபியர் தான். ஆனா பக்தி தொண்டுல போனவங்களுக்கு அந்த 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 பயமே இருக்காது ஆக்சுவலி. ஸோ தே வில் ஆல்வேஸ் என்ஜாய் ஆக்சுவலி. எவ்வளவு கடினமான சூழ்நிலைகள் இருந்தாலுமே பாத்தீங்கன்னாக்கா என்ஜாய் பண்ணுவாங்க. மாதாஜி நீங்க கொஸ்டின் படிக்கிறீங்களா? Can someone will read the question? மாதாஜி படிக்கிறேன். ஓகே, ஒரு நிமிஷம். நேத்து ஒரு நிமிஷம் எனக்கு அனுப்பிச்சிருக்கீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க மாதாஜி, நானே பாக்குறேன். நான் போன் ஓபன் பண்ணிருக்கேன். ஓகே, டிஃபைன் குஹ்யம் அக்யாதி பிரச்சதி. இப்பதான் சொல்லி கொடுத்தேன். குஹ்யம் அக்யாதி பிரச்சதி அப்படின்னா என்ன, யாராவது எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? அனுபவம் உள்ள நானே சொல்லட்டுமா மாதாஜி? யாராவது ஒருத்தர் அன்மியூட் பண்ணி. அனுபவம் உள்ள பக்தர் ஒருவர் விளக்க அதை அனுபவமற்ற பக்தர் கற்றுக்கொள்கிறார். இதுவே குஹ்யம் ஆக்யதி பிரச்சதி. ஒருத்தருக்குள்ளே பாத்தீங்கன்னா அந்த அசோசியேஷன் ஆக்சுவலி. ஓகே, சோ இது பௌதிகத்திலயும் நம்ம அப்ளை பண்ணலாம், ஆன்மீகத்திலயும் அப்ளை பண்ணலாம். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீகத்துல போகும்போது அது நன்மையான செயல் அப்படிங்கறத வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். What example does Srila Prabhupada draw from the society in general to show the importance of 6? அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பிசினஸ்மேன், இந்த எக்ஸாம்பிள் தான் நீங்க சொல்லணும் இல்லையா? ஆனா இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஏதாவது நன்மைகள் வருமா? நம்ம வந்து பிறப்பு இறப்புல இருந்து நம்ம வந்து வெளிப்படுவோமா? கண்டிப்பா கிடையாது. பௌதிகத்துல செல்லும் பொழுது நமக்கு விடுதலை என்பது கிடையாது. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின். According to the purport of text 4, the International Society of Krishna Consciousness has been established to facilitate. என்ன அவங்க வந்து நமக்கு கொடுக்குறாங்க சொல்லுங்க? ISKCON, what ISKCON is giving for us? ISKCON gives ஞானத்தை வழங்குகிறார்கள் இல்லையா? நமக்கு வந்து 6 kinds of அன்பு பரிமாற்றம் மேல இருக்கக்கூடிய எல்லாமே வந்து நமக்கு வழங்குகிறார்கள். பிரசாதம் எல்லாமே நமக்கு புத்தகங்கள் மூலமாக அவர்கள் கொடுக்கிறார்கள். எஸ். சோ நாம யாராவது நம்ம அவங்களுக்கு கொடுத்தா அவங்க திருப்பி நமக்கு வந்து இந்த இதுல எல்லாமே புத்தகங்கள், இதன் மூலம் மேகசின்ஸ், இது வழியா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரசாதம், இந்த ரிலேஷன், இந்த இதெல்லாமே நமக்கு திரும்பி நமக்கு அவங்க வந்து ஃபெசிலிட்டேட் பண்றாங்க. ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் ஏற்பாடு பண்றாங்க. ஓகே ஓகே, விழாக்களை ஏற்பாடு பண்ணீங்க. விழாக்கள் மூலமாக பக்தர்களை வந்து சந்திக்க செஞ்சு விருந்துகள். மாதாஜி செகண்ட் கொஸ்டின் என்ன மாதாஜி? செகண்ட் கொஸ்டின் என்ன மாதாஜி? செகண்ட் கொஸ்டின் வந்து பிசினஸ். இந்த எக்ஸாம்பிள் இங்க ஆல்ரெடி ஒரு எக்ஸாம்பிள் பிரபுபாதா கொடுத்திருக்காரு இல்லையா? ஒரு பிசினஸ்மேன் இன்னொரு பிசினஸ்மேனை பாக்குறாங்க. ஒரு வணிகர் மற்றும் இந்த 6 கொள்கைகளை வந்து நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றோம்ன்றது வந்து ஃபார் இன்ஸ்டன்ஸ் when one business person wishes to contact, ஒரு வியாபாரி இன்னொரு வியாபாரியை வந்து பார்க்கணும்னா ஒரு வணிகர் மற்றொரு வணிகரை தொடர்பு கொள்ளும் போது ஓட்டலில் ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செய்கிறார். மேலும் விருந்தின் போது தான் செய்ய விரும்புவதை வெளிப்படையாக விளக்கி கூறுகிறார். அதன் பிறகு தான் எப்படி செயற்பட வேண்டும் என்பதை தனது சக வியாபாரிகளிடமிருந்து கேட்டறிகிறார். மேலும் சில சமயங்களில் வெகுமதிகள் பரிமாறிக்கொள்ளப்படுகின்றன. இவ்வாறாக எப்போதெல்லாம் அந்தரங்கமான விவகாரங்களில் பிரீத்தி அல்லது அன்பு பரிமாற்றம் ஏற்படுகின்றதோ அப்போது இந்த 6 செயல்கள் நிறைவேற்றப்படுகின்றன. ஒருவன் லௌகீக சகவாசத்தை துறந்து பக்தர்களுடன் சகவாசம் கொள்ள வேண்டும். சங்க தியாகோ விருத்தே என்று முந்தைய பதத்தில் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அறிவுரை கூறினார். ஓகே மாதாஜி, thank you. give and take policy. கேள்வியை மட்டும் தயவு செய்து சொல்லுங்க. ஹலோ
ஆனா இப்ப பிரபுபாதர் இங்க என்ன சொல்றாரு, நம்ம கிருஷ்ணா கான்சியஸ் இயக்கத்துக்கு எதனா கொடுத்தா கிருஷ்ணா கான்சியஸ் நமக்கு என்ன கொடுக்கறது, பகவத்கீதை என்னும் அந்த ஞானத்தை வழங்குகின்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மேகசின்ஸ் கொடுக்குறாங்க, நமக்கு புக்ஸ் கொடுக்குறாங்க, அவங்க வந்து அதாவது பிரசாதம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நமக்கு இஸ்கான் கொடுக்கறதுன்றது அது இன்னும் நெக்ஸ்ட் கொஸ்டின். அது நெக்ஸ்ட் லிஸ்ட் as many of characteristics of chanting of holy names as mentioned in the சேத்தோ தர்ப்பணம் மார்ஜனம் verse. அதாவது பாத்தீங்கன்னா இப்பதான் நம்ம பார்த்தோம் இல்லையா சேத்தோ தர்ப்பணம், அதாவது சிஷ்டாஷ்டகத்தினுடைய முதல் மார்ஜனம் நிர்வாபனம் பாபமகாக்னி நிர்வாபனம் ஸ்ரேயோ கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தாம்புதிவர்தனம் பிரதிபதம் பூர்ணாமிருதாஸ்வாதனம் சர்வாஸ்னபனம் பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். இந்த பேராகிராஃப நம்ம வந்து சொல்லணும். அதாவது ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம் மந்திரத்தை பாடுபவர் மட்டுமல்லாமல் மாதாஜி நான் சொல்லவா மாதாஜி? சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை பாடுபவர் மட்டுமல்லாமல் அதை தற்செயலாக அந்த தெய்வீக ஓசையை கேட்பவரும் கூட தூய்மை அடைகின்றனர். அடுத்து தாழ்ந்த மிருக உடலில் உள்ள ஆத்மாக்களும் பூச்சிகள், மிருகங்கள், மரங்கள் மற்ற உயிரினங்களும் தூய்மை அடைந்து பூரண கிருஷ்ண உணர்வை அடைய தயாராகின்றன. இந்த புனித நாமங்களை நம்ம வந்து பாடுறது. சைத்தன்ய பிரபு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து அந்த எந்த இதுனாக்கா ஜார்க்கண்ட் காடுகள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் ஏன்னா அவர் சவுத் வரைக்குமே வந்து போயிருக்காரு. யாரு? லார்ட் சைத்தன்யா. சோ அந்த காடு எல்லாமே கிராஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை அவர் ஜெபிப்பதால் அங்க இருக்கக்கூடிய உயிர்வாழிகளாக அனிமல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா விலங்குகள், பூச்சி, மரம், செடிகள் எல்லாம் கூட பாத்தீங்கன்னாக்கா பிகம் பியூரிஃபைட் அப்படின்றது வந்து அந்த வைப்ரேஷன் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. அதுதான் வந்து இங்க அழகா இங்க சொல்லப்பட்டிருக்கின்றது. ஹரிதாஸ் தாகூர் said that chanting of holy names is so powerful that if one chants the remotest part of the jungle, trees, animals will advance in Krishna consciousness. எப்படி மரம், அதாவது மரம், செடி, கொடி, அதுக்கப்புறம் வந்து விலங்குகள் எல்லாமே அடுத்த பிறவி மனிதனாக மாறுவதற்கான காரணமே இந்த சாதுக்கள் தான். நம்ம சொல்லணும்னா சாதுக்கள் எங்கே இருக்கின்றாரோ அங்க இருக்கக்கூடிய ஜீவன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவங்க இருக்கக்கூடிய ஒரு நிலையிலிருந்து மோட்சம் அடைந்து அடுத்து அதாவது ஹையஸ்ட் பிறவியா இருக்கக்கூடிய மனித இனத்துல வந்து பிறவி எடுக்கக்கூடிய மார்க்கத்திற்கு அவர்கள் வந்து செல்கிறார்கள். இதுதான் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். How did Srila Rupa Goswami distribute his income? The next வரும். ரூப கோஸ்வாமி பாத்தீங்கன்னாக்கா அவருடைய வருமானத்தினுடைய வந்து 50% வந்து கிருஷ்ணா கான்சியஸ் இது கொடுத்தாரு. அதுக்கப்புறம் 25% பாத்தீங்கன்னா அவருடைய இதுக்கு வந்து வச்சிருந்தார். அதாவது செல்ஃப். மிச்சம் இருக்கக்கூடிய 25 பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து உறவினர்களுக்கு அந்த சம்பந்தப்பட்டவங்களுக்கு. திஸ் இஸ் ஹவ் ஆக்சுவலி அப்படின்னா இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறதுனாக்கா நம்மளுடைய சம்பளத்துல அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம சம்பாத்தியத்துல 50% வந்து பகவானுடைய கைங்கரியத்துக்கு உபயோகப்படுத்தணும்ன்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா எடுத்துரைக்கப்படுகின்றது. அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சோ நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். நெக்ஸ்ட் வீக் we will stretch and do. ஓகே, ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம். Any doubts? The fifth question என்ன மாதாஜி ஆன்சர் இருந்தது மாதாஜி வந்து Chaitanya chanted the holy names in the Jharkhand forest. அதுதான் இவங்க புஷ்ப மாதாஜி தான் வாசிச்சாங்கன்னு நினைக்கிறேன். மாதாஜி இந்த நாலு என்ன மாதாஜி? நாலு வந்து list as many of characteristics of chanting of holy names as mentioned in the சேத்தோ தர்ப்பணம் மார்ஜனம். சேத்தோ தர்ப்பண மார்ஜனம் அந்த ஸ்லோகமான பிறகு பாத்தீங்கன்னா ஒரு 4 வரி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காங்க இல்லையா? அந்த எக்ஸ்பிளனேஷன் பேராகிராஃப் தான் அது ஆன்சரே. மார்க் பண்ணி வெச்சுக்கோங்க. क्वेश्चन வேணும் மாதாஜி. क्वेश्चन வந்து list as many as characteristics அதாவது பாத்தீங்கன்னா சுபாவங்கள் of chanting. அங்க என்ன இருக்கு அந்த இதுல சேத்தோ தர்ப்பணம் மார்ஜனம்? ஒரு நிமிஷம் நான் I have to go there. பிறவி சக்கரத்தின் பந்தப்பட்ட வாழ்வு எனும் தீயை அணைத்து பல்லாண்டுகளாக இதயத்தில் சேர்த்து வைக்கப்பட்ட
அழுக்குகளை தூய்மைப்படுத்தும் ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனத்திற்கு சர்வ மங்களம் உண்டாகட்டும். இது எங்க இந்த மீனிங் எங்க பார்க்கலாம் மாதாஜி? நாலாவது அந்த பல்வேறு பிறவிகளில் மாதாஜி பாவ விளைவுகளை தூய்மைப்படுத்தி இந்த மீனிங் எதுல இருக்கு? அவருடைய பாடல்கள் கீழே இருக்கு பாருங்க மாதாஜி. நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் தானே வாசிச்சுட்டு இருக்கீங்க. ஆமா, அதுல மீனிங் ஓ அதுலயே இருக்கா? சரி சரி. மார்ஜனம் அந்த ஸ்லோகத்துக்கு கீழே பாருங்க. அதுலயே இருக்கு மாதாஜி. சரி சரி சரி. அப்புறம் 4வது क्वेश्चनக்கு எது மாதாஜி? அதுதான் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். சொன்னேன் 4வது தான் characteristics of chanting. ஃபர்ஸ்ட் க்ளோஸ் புக் ஆன்சர்ஸ், ஷார்ட் ஆன்சர்ஸ் முடிச்சாச்சு. இன்னொன்னு லாங் ஆன்சர்ஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓபன் புக் எஸ்ஏஸ். நெக்ஸ்ட் வீக் அதை முடிக்கலாம் நம்ம. ஓகே, இது 4th சாப்டரும் படிச்சிட்டு வாங்க, அதுக்கப்புறம் 5th சாப்டரும் படிச்சிட்டு வாங்க. நெக்ஸ்ட் வீக் நான் கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணுவேன் நான் கிளாஸ் உங்களுக்கு. ஓகே சரிங்களா? because I didn't cover much in the week அன்றனால I'll be giving more. Okay. Okay Mataji, thank you. Okay Mataji, welcome. Any doubts? ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். Feel free to ask. இதுவரைக்கும் இல்ல Mataji. படிச்ச டவுட் இல்ல. மாதாஜி உங்க உடம்பு பரவாயில்லையா? ஆக்சுவலி இங்க வந்து ஜர்னி கொஞ்சம் டயர்டா இருக்கு மாதாஜி. ஆமா, அது அவங்க மூஞ்சி பார்த்தா தெரியுது டயர்டா இருக்கு. இல்ல மாதாஜி, நைட் சரியா தூங்க முடியறது இல்ல, லேட்டா படுக்க வேண்டியதா இருக்கு. காலையில அட்லீஸ்ட் இந்த 5 நாளாவது மங்களாரத்திக்கு போகணும்னு நினைச்சேன் நானு. அதனால early-ஆ எழுறோம் இல்லையா? உங்களை இன்னைக்கும் பார்த்தேன். ஹரே கிருஷ்ணா. பாட்டு மாதாஜி உங்களை கிளாஸ் எடுக்க முடிஞ்சு. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் டியூஸ்டே பார்க்கலாம். நெக்ஸ்ட் டியூஸ்டே ரெகுலர் டைம் தான், 5:30 தான். ஓகே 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 மாதாஜி. Thank you மாதாஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Thank you மாதாஜி. ஏவச்ச பண்டிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे. ஹரே கிருஷ்ணா. வணக்கங்கள், நன்றி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே